श्री गुरुभ्यो नमः। शुक्लां वरधरं देवं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। वागीशाध्यासु मनसः सर्वार्थानामुपक्रमे। यं नत्वा कृतकृत्या स्युः तं नमामि गजाननं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीमक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण। भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पतीकृतवारीशं मशकीकृतराक्षसं। रामायणमहामाला रत्नं वन्दे अनिलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनम्। कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोसलिलं सलीलं यशोगवह्निं जनकात्मजायाः। आदाय तेनैव ददाह लङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम्। आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेहीसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पगमासने मणिमये वीरासने संस्थितम्। अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च। सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलम्। रामं रामानुजं सीतां भरतं भरतानुजं सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोस्तु चन्द्रात्कमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसां महापातकनाशनं। वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भो निधिसङ्गता श्रीमद् रामायणी गङ्गा पुनातिभुवनत्रयं। वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं कोनयाति पराङ्गतिम्। जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। भगवत्कृपैल ராஜா அம்சுமானுடைய வார்த்தையை கேட்டு அந்த குழந்தைகளெல்லாம் பஸ்மமாயிட்டா என்கின்ற துக்கமான வார்த்தையை கேட்டு, ஆனாலும் வைணதேயர் அப்படி அருள் பண்ணியிருக்கார் அப்படின்னதும் அதுபடியே யாகத்தையும் சாஸ்திரப்படி பூர்த்தி பண்ணினார். அந்த யாகத்தை பூர்த்தி பண்ணின அந்த அரஜன்
கங்காவை எப்படி அழைச்சிட்டு வர்றது அப்படிங்கிற யோசனையிலேயே அப்படியே காலம் போயிடுத்து. எந்த ஒரு உபாயம் கிடைக்கலை அவருக்கு. எப்படி கங்காவை அழைச்சிட்டு வர்றது? அந்த கங்காவை அழைச்சிட்டு வந்தால் தானே அந்த ஜலத்தை அந்த பஸ்மத்துக்கு மேலே நினச்சா தானே அது அவர்கள் எல்லாரும் ஸ்வர்க்கத்தை அடைவா, நல்ல கதியை அடைவா அப்படிங்கிற கவலையிலேயே அந்த ராஜா 30,000 வருஷங்கள், த்ரிம்ஷத் வருஷ சஹசிராணி, 30,000 வருஷங்கள் அப்படியே ராஜ்ய பரிபாலனம் நன்கு பண்ணி அப்படியே யோசிச்சு, ஆனால் எந்த உபாயமே கிடைக்காம அப்படியே அந்த ராஜா வந்து ஸ்வர்க்கத்தை அடைந்தார் அப்படின்னு பார்த்தோம். காலம் கழிஞ்சு ஸ்வர்க்கத்தை அடைஞ்சார். அதுக்கப்புறம் என்னது அப்படிங்கிறது 42வது சர்க்கத்தில் சொல்கிறது. பகீரதன் அப்படிங்கிறவருடைய உற்பத்தி. யார் பகீரதன் பார்க்கலாம். கால தர்மம் கதே ராம சகரே பிரகிருதி ஜனாக ராஜானம் ரோச்சயாமா சுகு அம்சுமந்தம் சுதார்மிகம். அந்த சகர ராஜா இப்படி தர்மம் பண்ணி எல்லாம் இருக்கிறத காலம் அப்படிங்கிற ஒரு கால தர்மம் வந்து அது அடைஞ்சதும் அவர் மரணப்பட்டதும் மந்திரிகள் மகா தர்மிஷ்டர்கள்லாம் ஒன்று கூடி அங்கே ராஜா வேணுமே, அந்த ஒரு நாட்டில் ஒரு ராஜ்யத்தில் ராஜா இல்லை அப்படின்னுட்டா அங்கே ராஜா வேணுமே, அப்போது எல்லாருமா சேர்ந்து அம்சுமானையே ராஜாவா வைக்கலாம் என்று தீர்மானம் பண்ணான். சராஜா சுமஹானாசீது அம்சுமான் ரகுநந்தன தஸ்ய புத்ரோ மகானாசி திலீப இதி விஸ்ருதஹ. ரகுநந்தனா அந்த அம்சுமான் அவருக்கு ஒரு புத்திரன் பிறந்தார். அவருடைய பெயர் என்னன்னா திலீபன் அப்படிங்கிற பெயர். திலீபன் அப்படிங்கிற புகழார்ந்த அதி யோக்கியமான அந்த ராஜாவுக்கு ஒரு புத்திரன் பிறந்தார் திலீபன். தஸ்மின் ராஜ்யம் சமாவேஷ்ய திலீபே ரகுநந்தன ஹிமவச்சிகரே ரம்யே தபஸ்தே பே சுதாருணம். இவர் என்ன பண்ணுறார், இந்த அம்சுமான் ராஜா தன்னுடைய புத்திரன்ட்ட தன்னுடைய ராஜ்யத்தை கொடுத்து ரம்யமான ஹிமவத் பர்வதத்தில் போய் தபஸ் பண்ணுறார். ஏன்னா இவருக்கும் துக்கம் இருக்கும் இல்லவா, கங்காவை எப்படியாவது ஆணையிக்கணும் என்று. அதற்காக தபஸ் பண்ணலாம்னு சொல்லி அந்த திலீபன்ட்ட ராஜ்யத்தை கொடுத்து தபஸ் பண்ண போகிறார் ஹிமவத் பிரதேசத்தில். அங்கே 30,000 வருஷங்கள் சம்பத்சரம் 32 துவாத்ரிம்ஷத் சஹஸ்ராணி 32 வருஷங்கள் 1,000 வருஷங்கள் சம்பத்சரம் அங்கே தபஸ் பண்ணி தபோவனத்திலேயே இருந்து ஸ்வர்க்கத்தை அடைஞ்சுட்டா. திலீபஸ்து மகா தேஜாஹ ஸ்ருத்வா வைதாமஹம் வதம் துக்கோபகதயா புத்தியா நிச்சயம் நாதிகச்சதி. அதி தேஜஸ்வியான திலீப மகாராஜா முன்னோர்களை யோசித்து, பைதாமகம் முன்னோர்களையெல்லாம் யோசித்து அவளுக்கு அவளுடைய வதம் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிற கதையெல்லாம் கேட்டு ரொம்ப துக்கம் கொண்டார் திலீப மகாராஜா. சரி, அதுக்கு என்ன உபாயம், என்ன புத்தி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறார். எதுவுமே கிடைக்கலாம், அதிகச்சதினா எதுவுமே கிடைக்கலை, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. இன்னுட்டு கதம் கங்காவதரணம் கதம் தேஷாம் ஜலக்ரியா தாரயேயம் கதம் செய்னான் இதி சிந்தா பரோபவத். கதம் கங்காவதரணம், எப்படி கங்காவை கீழே கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு, இதுக்கு என்ன பண்ணலாம், ஜலக்ரியா உதகக்ரியா என்ன பண்ணலாம், எப்படி இவாளையெல்லாம் கரையேற்றுவேன், ஏனான்ச்ச கதம் தாரையேயம், இவாளெல்லாம் இப்படி மரணம் அடைஞ்சிருக்காளே இவாளையெல்லாம் எப்படி நான் கரையேற்றுவேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாலும் சிந்தாபரகா நான் சிந்தை அப்படி அலையடிச்சுட்டு இருந்தது அவருக்கு. அப்போது தஸ்ய சிந்தையதோ நித்யம் தர்மேண விதிதாத்மனஹ புத்ரோ பகீரதோ நாம ஜக்ஞே பரமதார்மிகா. அப்படி அவருக்கு அந்த திலீப மகாராஜா அப்படியே சிந்தனை பண்ணி ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு இருந்தார். அப்படி அவருக்கு ஒரு புத்திரன் பிறக்கிறார், அதி தர்மிஷ்டனான ஒரு புத்திரன். அவருடைய பேர் தான் பகீரதன் அப்படிங்கிற ஒரு புத்திரன் தேஜஸ்வியா பிறக்கிறார். மகா தேஜஸா இருந்த அந்த ராஜா திலீபனுக்கு திலீபர் வந்து பல பல யாகங்கள் எல்லாம் பண்றான். பல பல யாகம் பண்ணி என்னாவது ஒரு உபாயம் கிடைக்குமா என்று நினைத்து பல யாகங்கள் பண்றார்.
அப்படி எத்தனை வருஷம்னா த்ரிம்ஷத் வருஷ சஹசிரான் 30,000 வருஷங்கள் ராஜ்யபாரம் பண்ணினார் திலீபி மகாராஜா. அகத்வா நிச்சயம் ராஜா தேஷாம் உத்தரணம் பிரதீம் வியாதினா நரஷார்தூல கார்ம கால தர்மமுபேயிவான். அவரையும் இந்த இப்படி திலீப மகாராஜாவும் நிறைய யோசித்தா ஆனால் உபாயம் கிடைக்கலை, கால தர்மத்தை அவரும் அடைஞ்சுட்டா, உபாயம் கிடைக்காமலே அந்த ராஜாவும் கால தர்மம் அடைஞ்சுட்டா, அப்படின்னா மரணம் அடைந்தார். இந்த லோகம் கதோ ராஜா ஸ்வார்ஜிதே நைவ கர்மணா ராஜ்யே பகீரதம் புத்திரம் அபியஷிஞ்சன்னர்ஷபம். அந்த ராஜா வந்து தன்னுடைய புத்திரனான பகீரதன்லவா, அந்த பகீரதர்கிட்ட ராஜ்யத்தை கொடுத்து அவர் இந்திரலோகத்தை அடைந்தார் அப்படிங்கிறார். மேலும் தர்மிஷ்டனும் மகா தேஜஸ்வியும் ராஜரிஷியுமான அந்த பகீரதன் அவர் நன்கு ராஜபரிபாலனம் பண்ணிட்டு வந்தார். ஆனால் அவளுக்கு ஒரு குறை. என்ன குறை? அனவத்தியா, புத்திரன் இல்லை அவளுக்கு, புத்திர பாக்யம் இருக்கலையாம் அந்த பகீரத ராஜா. ஆனால் அவருக்கும் பிரஜா காமகா, ஏன்னா அபிவிருத்தி ராஜ்யம் செழிக்கணும்னா அவளுடைய வம்சம் செழிக்கணும்னா புத்திரன் வேணமே, அதனாலேயே புத்திரரே ஆசைப்படுறார். புத்திரன் இல்லாத அந்த ராஜா பகீரத ராஜா என்ன பண்ணுறார், மந்திரிமார்ட்ட எல்லாம் என்ன எல்லாரையும் அழைச்சி விட்டு வந்து தன்னுடைய ராஜத்தை கொடுக்குறாளாம். அனபத்தியோ மகா தேஜாக பிரஜா காமசஜா பிரஜக மந்திரிஸ்வாதாய ராஜ்யம் கங்காவதரணேரதஹ. அந்த ராஜ்யத்தை மந்திரிகளெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் நான் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுங்கோ, நான் கங்கையை கூட்டிட்டு வரத்துக்கு கிளம்புறேன் என்று சொல்லி கங்காவதரணம் பண்ணுறதுக்காக அவர் கிளம்பினாராம். என்ன பண்ணார் கிளம்பிவிட்டு, ச தபோ தீர்க்கமாதிஷ்டது கோகர்ணே ரகுநந்தன ஊர்த்வ பாஹு பஞ்சதபா மாசாஹாரோ ஜிதேந்திரியா. தபஸ் பண்ணுறார். எப்படி சாதா தபஸ் கிடையாது, கொடூரமான தபஸ். கைகளை இரண்டும் ஊர்த்வ பாஹு ரெண்டு கையும் தூக்கி பிடிச்சுண்டு பஞ்சதபாஹா பஞ்சாக்னி அஞ்சு அக்னியை மூட்டி அதுக்கு நடுவில் மாசாஹாரஹ மாசத்தில் ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்டுண்டு ஜிதேந்திரியா இந்திரியங்களை எல்லாம் நிகிரகம் பண்ணி இந்திரியங்களை எல்லாம் ஜெயித்தவனாக அவர் எங்கே போய், கோகர்ணம் அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் தீர்க்கம் தபா ஆதிஷ்டத்து கடும் தபஸு பண்ணினாராம். எத்தனை வருஷத்துக்கு, தஸ்ய வருஷ சஹசிராணி கோரே தபசி திஷ்டத அதீதானி மகாபாஹு தஸ்ய ராஜ்யோ மகாத்மனா. உக்ரமான தபஸ் பண்ணின்னு இருக்கார். இப்படி 1000 சம்வத்சரங்கள் கழிந்தது, 1000 வருஷங்கள் முடிந்தது. அப்போ ராஜாவுடைய இந்த சங்கதியில பிராணிகளுக்கெல்லாம் நாதனும் ஈஸ்வரனும் பகவானுமான பிரம்மா வந்து அங்க அவருக்கு அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்றதுக்காக வரார். பிரம்ம பிரஜானாம் பிரபுரீஸ்வர, எல்லாருக்கும் ஈஸ்வரர் அல்லவோ பிரம்மா, அந்த பிரம்மா வந்து அவரம்னால காட்சி கொடுக்கிறார். ததசுரகணை சார்தம் உபாகம்ய பிதாமஹா பகீரதம் மகாத்மானம் தப்யமானம் அதா பிரவீத். அப்போது பிரம்மா வந்து தனியாக வரலையாம், தேவகணங்கள் எல்லாம் கூட்டிட்டு அவர் அந்த மகாத்மா தபஸ் பண்ணுறானே பகீரதர் பக்கத்தில் வந்து இப்படி சொன்னார், பகீரதா உனக்கு இப்படி அனுஷ்டானம் பண்ணுறே தபஸ்னால அந்த இந்த தபஸ்னால நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சேன். பிரீத்தேகே அகம் பிரீத்தா, ரொம்ப பிரீத்தி அடைஞ்சேன்ப்பா சுப்ரதா அப்படின்னா நல்ல சத்விரதம் பண்ணக்கூடியவரே, உனக்கு என்ன வரம் வேணுமோ அது கேட்டுக்கோ அப்படின்னு கேட்குறார். தமுவாச்ச மகா தேஜாக சர்வலோக பிதாமகம். மகா தேஜஸ்வியானவும் அதிபாகியவான் அல்லவோ இப்போ பகீரதர், அவர் வந்து கையை கூப்பிண்டு லோகங்களையெல்லாம் சிருஷ்டி பண்ணக்கூடியவரான பிரம்மர்கிட்ட இப்படி சொன்னார். என்ன சொன்னார், அவருடைய வரத்தை கேட்குறாராம். யதிமே பகவன் பிரீதோ யத்யஸ்தி தபச பலம் சகரஸ்யாத்மஜ சர்வே மத்த சலிலமாப்னுயஹ. பகவானே, என்னுடைய தபசுனால நீங்கள் சந்தோஷம் அடைஞ்சிருக்கேள் அப்படின்னு அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு திருப்தியாக இருக்குது. எனக்கு புத்திரர்கள் இல்லை, அது மட்டுமல்ல சகர மகாராஜாவுடைய புத்திரர்கள் எல்லாரும் அப்படி மரணம் அடைஞ்சிருக்கு, அவளுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு ஆகணும், எனக்கு தர்ப்பணம் பண்ண முடியணும். கங்காயா சரில கிளிங்கே பஸ்மன் ஏஷா மகாத்மனாம். மகாத்மாக்களான இவாளுடைய பஸ்மம் அழுத்து இந்த பஸ்மத்தில் கங்காவை கங்காஜலத்தை கொண்டு முக்கினாதான் அவர்கள்
சாஸ்வதமான சொர்க்கலோகத்தை அடைவார்கள். அப்போ அதற்காக கங்காவை அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரம். அடுத்த வரம் என்ன கேட்குறார், தேயாச்ச சந்ததிர் தேவ நாவசீதே கலம் குலம் சனஹ இக்ஷ்வாகுணாம் குலே தேவ ஏஷமே அஸ்து வரப்பரஹ. தேவா, இக்ஷ்வாக்குகளுடைய வம்சத்தில் எனக்கு இப்போ சந்ததி இல்லை, நான் காலமாயிட்டேன்னா இன்னொரு பிள்ளை ராஜ்யபரணம் ஏற்றுக்கண்டாமோ அதனால் எனக்கு சந்ததி இல்லை, அதற்காக என்னுடைய வம்சத்தை நன்கு பரிபாலனம் பண்ணுறதுக்காக, இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணுறதுக்கும் வம்ச விருத்திக்காகவும் எனக்கு உத்தமமான ஒரு குழந்தையை சந்ததி உண்டாகணும் எனக்கு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறா. அப்படி உத்தமமான அந்த வரத்தை கேட்குறார். உக்தவாக்கியம் துராஜானம் சர்வலோக பிதாமகா பிரத்யுவாச்ச சுபாம் வாணிம் மதுராம் மதுராட்சராம். இப்படி ராஜா சர்வலோக சிருஷ்டா மங்களகரனாக இருக்கக்கூட அந்த பிரம்மாட்ட இப்படி சொன்னதும் பிரம்மா திருப்பி பதில் சொல்கிறார். என்ன சொன்னார், தபோதன மகாபாக பகீரத மகாரத ஏவம் பவது பத்ரம் தே இக்ஷ்வாகு குலவர்தன. மகாபாகா அப்படின்னு பகீரதரை கூப்பிடுற. ஏன் மகாபாகியசாலின்னா நம்மளுக்கு பின்னாடி தெரியும், அவர் தான் கங்கா அவதாரணமே பண்ணுறார். அப்போது சொல்கிறா, மகாபாகா தபோதனா தபஸ் பண்ணி தபஸே தனமாக வச்சுருக்கிறவர், மகாரதா பகீரதா அப்படின்னு பகீரதா இக்ஷ்வாகு வம்சத்தை விருத்திப்படுத்துறதுக்கு ஆசைப்படுறவனே இக்ஷ்வாகு குலவர்தனான்னு கூப்பிடுறா. ஏவம் பவது, நீ கேட்டதெல்லாம் அப்படியே நடக்கட்டும். தே பத்ரம், உனக்கு எல்லா பாக்கியங்களும் உண்டாகட்டும். மேலும் என்ன சொல்றா, இயம் ஹைமவதி கங்கா ஜேஷ்டா ஹிமவத சுதா தாம் வை தாரயிதும் ராஜன் ஹரஸ்தத்ர நியுஜ்யதாம். நீ சொன்னாயே கங்காவை அழைச்சிட்டு வரணும் பூமிக்கு என்று, அது வந்து பூமி எப்படி தாங்கிப்பள், அவளால் தாங்க முடியாதே, அந்த சக்தி இல்லையே, அதற்காக அந்த ஹிமவ ராஜாவுடைய மூத்த மகள் அல்லவோ கங்கா, அந்த கங்காவை அழைச்சிட்டு வரத்துக்கு நீ பரமசிவனை நாடு. ஹரஹா வை தத்ர நியுஜ்யதாம், பரமசிவன் தாங்கிண்டு பூமிக்கு அனுப்புவர், அதனால நீ பரமசிவனை நாடி பிரார்த்தனை பண்ணி கேளு. கங்காயா பதனம் ராஜன் பிருத்திவி ந சகிஷ்யதி. ராஜா கங்கா கீழே வந்துட்டானா அவளுடைய அந்த ஊக்கம் அந்த ஃபாஸ்ட் இருக்குமே அது வந்து தாங்க மாட்டா. பிருத்திவி சகிஷ்யதி, பிருத்திவிக்கு பூமிக்கு சகிக்க முடியாதுப்பா, அதனால சூலபாணியான சங்கரனுக்கு அல்லாமல் வேற யாராலையும் அந்த கங்காதேவியை தாங்க முடியாது. அதனால் நான் காணலை, எனக்கு தெரியறதில்லை, அந்யம் பஷ்யாமின, என் கண்ணுக்கு அந்த பரமேஸ்வரனால் மட்டும்தான் அந்த கங்காவை தாங்க முடியும், அதனால பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ண அப்படின்னு சொல்லி ராஜாட்டை இப்படியெல்லாம் வாழ்த்தினதுக்கப்புறம் கங்காவை புகழ்த்தின. கங்காவுடைய மகிமையெல்லாம் சொல்லி கொடுத்து லோக கர்த்தாவான பிரம்மதேவர் அந்த தேவகணங்கள் கூட தானே வந்தா, மருத்கணைகி மருத்கணங்களில் கூட திருப்பி திருதிவம் ஜகாம தேவலோகத்துக்கு கிளம்பினார் அப்படின்னு சொல்லி இவருக்கு அந்த உபாயம் சொல்லி கொடுக்குறார் பகீரதர். நீ சொன்ன கேட்டவரம் உனக்கு தந்தேன், உன்னுடைய மனோரதமெல்லாம் நடக்கும்பா, ஆனால் கங்காவை அழைச்சிட்டு வர்றது அவ்வளோ லேசப்பட்ட விஷயம் கிடையாது, பூமாதேவிக்கு தாங்கிக்க முடியாது அவளுடைய அந்த சக்தியை, கங்காதேவியுடைய சக்தி, அதனால் அந்த சக்தியை தாங்கிக்கூடினது பரமேஸ்வரனால் மட்டும்தான் முடியும், அதனால் நீ பரமேஸ்வரனை நோக்கி தபஸ் பண்ண என்று பிரம்மதேவர் சொல்லி திரும்பி அவர் மறையறார் அப்படின்னு சொல்லி இந்த சர்க்கம் பூர்த்தி. இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே த்விசத்வாரிம்ஷத் சர்கஹ ஜானகீ காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. அடுத்த சர்க்கத்தில் கங்காவையே பூமியில் நிற்கு கொண்டு வந்து விடுறான், எப்படி கொண்டு வரா அப்படிங்கிற கதை பார்க்கணும். தேவ தேவ கதே தஸ்மின் சோங்குஷ்டாங்கிரணி பீடிதாம் கிருத்வா வசுமதீம் ராம சம்பத்சரமுபாசத ஊர்த்வ பாகுர் நிராலம்போ வாயு பக்ஷோ நிராஷ்ரய அச்சலஸ்தானுவத் ஸ்தித்வா தாத்ரின் திவமதந்திரித. அப்போது ராமா என்னாச்சு தெரியுமோ, அந்த தேவதேவனான பிரம்மா எழுந்தருளி அந்த பகீரதனுக்கு சொன்னாரே, அதனால் அவர் தபஸ் பண்ண ஆரம்பித்தார். எப்படி தபஸ் தெரியுமோ, அங்குஷ்டாக்ரணி பீடிதாம், கட்டவிரல்னால ஒரே அந்த காலில் ஒரே விரலில் நின்றுண்டு, கட்டவிரலில் நின்றுண்டு
கையை ரெண்டும் தூக்கி உத்வபாகுவும் ரெண்டு கையும் தூக்கி நமஸ்காரம் பண்ணிண்டு வாயு வாயு பக்ஷகா வாயுவை மட்டுமே சாப்பிட்டுண்டு நிராஸ்ரயா யாரையுமே ஆசிரியக்காம ராவு பகல் எதுவுமே பார்க்காம தூணு மாதிரி ஸ்தானுவது பில்லராட்டமாக அசையாம ஒரு சம்வத்சரம் உபாசத ஒரு ஒரு வருஷ காலம் அவர் வந்து தபஸ் பண்ணினார் பரமேஸ்வரனை நோக்கி. அதுக்கப்புறம் ஒரு வத்சரம் முடிஞ்சதும் பரமசிவன் ராஜாட்ட வந்து காட்சி கொடுக்குறார். முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய ஆயிரம் சம்வத்சரங்கள் எல்லாம் தபஸ் பண்ணியிருக்கார் அப்படின்னு ஒவ்வொரு தேவர்களெல்லாம் கூப்பிடுறதுக்கு. ஆனால் பரமேஸ்வருக்கு ஒரே ஒரு சம்வத்சரம் ஒரே ஒரு வருஷம் போதுமா? ஏன் அப்படின்னா ஆசுதோஷி அல்லவோ பரமேஸ்வரன், அவர் நீ தபஸ் பண்ணுற நல்ல உள்ளத்தோட தபஸ் பண்ணுறேன்னா காட்சி கொடுத்துடுவர், ஆசீர்வாதமும் பண்ணிவிடுவார் பரமசிவர். அப்படி இவருடைய தபஸை பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச உமாபதியுமான பரமசிவன் ராஜாட்ட சொன்னார், பிரீதஸ்தேகம் நரஸ்ரேஷ்ட கரிஷ்யாமி தவ பிரியம் சிரசாதாரயிஷ்யாமி சைலராஜசுதாமகம். நீ பண்ண தபஸில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருக்கேன்ப்பா, எனக்கு திருப்தி இருக்குது, உன்னுடைய ஆசை என்ன அப்படின்னு எனக்கு தெரியும், தவ பிரியம் கரிஷ்யாமி உன்னுடைய ஆசை என்னவோ அதை நான் நிறைவேற்றுறேன். சைலராஜசுதாம் அகம் சிதசா தாரயிஷ்யாமி, அந்த பரவராஜ புத்திரியான கங்காதேவியை நான் என்னுடைய சிரசில் தாங்கிக்கிறேன், தாரயிஷ்யாமி தாங்கிக்கிறேன் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் ததோ ஹைமவதி ஜேஷ்டா சர்வலோக நமஸ்கிருதா ததா சாது மஹத்ரூபம் கிருத்வா வேகம் ச துஸ்ஸஹம் ஆகாஷாத் பததத் கங்கா சிவே சிவசிரஸ்யுதம். அப்போது ஹிமவத் புத்திரியான அந்த கங்காதேவிக்கு ரொம்ப சந்தோஷம், பரமேஸ்வரனுடைய சிரஸில் போக போகிறோமே என்று சொல்லி தன்னுடைய வேகம் வேகம் ச கிருத்வா ஆகாஷாத் அந்த ஆகாயத்திலேருந்து மங்களகரமான சிவருடைய சிரஸில் இறங்கலாம் சொல்லி போகிறான். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் பரமேஸ்வரன் தன்னுடைய சிரஸில் கங்காதேவியை வச்சுன்னு இருக்கார் அப்படின்னு. இப்படி இந்த அந்த கதையில் அந்த சொல்லின்னு வர அவள் அந்த கங்காதேவி வேகத்தில் பரமசிவருடைய சிரஸுக்கு பிரவகிக்க தொடங்குறா. அந்த சமயம் என்ன ஆகுறது, சின்னதாக கர்வம் வருது கங்காதேவிக்கு, என்னையும் இந்த பரமசிவருடைய சிரஸில் தாங்கிக்க போகிறாரு சொல்கிறாரே இவரால் தாங்கிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்வம் ஏற்படுறது. இவருக்கு எல்லாம் தாங்க முடியுமாங்கிற ஒரு கர்வம், அந்த கங்காதேவியுடைய கர்வம் பரமேஸ்வரருக்கு புரிஞ்சு கொடுத்து, ஏன்னா அந்தரியாமையாக இருக்கக்கூடாது பகவான். அப்போ என்ன நம்ம மனசில் நினச்சிருந்தாலும் பகவானுக்கு தெரியுமே, அதுக்காக தான் சொல்கிறா நம்ம மனசில் இப்போ வெளிப்படையாக கெட்டது பண்ணாட்டாலும் வெளிப்படையாக நன்கு எல்லாரையும் நம்பும்படியாக நல்ல உத்தமனாக்கும் உத்தமன் வல்லவன் நாளும் தெரிஞ்சவன் எல்லாம் காட்டிப்போம். ஆனால் மனசுக்குள்ள நல்ல கெட்ட எண்ணங்களே இருந்ததுன்னா பகவானுக்கு அது பெரிய பிரயோஜனம் இல்லை. மற்ற வெளிப்படையாக காணக்கூடியனா மாயையில் காணக்கூடியனா மனுஷாளுகளெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஆடுவா நம்மளை, ஆனால் உள்ள இருக்கக்கூடிய அந்தரியாமைக்கெல்லாம் தெரியுமே நம்ம உள்ளுக்குள்ளே என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. அதற்காக தான் பகிஷுத்தம் வெளிப்படையும் சுத்தமாக இருக்கணும், அந்தஹா சுத்தம் உள்ளுக்குள்ளேயும் சுத்தமாக இருக்கணுங்கிறது. அப்போ கெட்ட எண்ணங்கள் எல்லாம் இருக்காமல் நல்ல எண்ணங்களே பகவத் ஸ்மரணையே எப்பவும் நிறைஞ்சிருந்துனா பகவானுக்கு பிடிக்கும்னு அர்த்தம். அப்போது எதுக்கு சொல்லிட்டு வந்தேன், கங்காதேவி இப்படி கர்வம் கொண்டாலே இல்லையோ எப்படி பரமேஸ்வரனால் தாங்கிக்க முடியும் என்ன அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேகத்தை எப்படி தாங்கிப்பார் அப்படிங்கிற சின்ன கர்வம். அந்த கர்வத்தை பரமேஸ்வரன் தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறார், அவர் அவளுடைய கர்வத்தை ஒடுக்கணும் என்று தீர்மானித்தார் பரமேஸ்வரர். அப்போ கங்காதேவி என்ன நினைக்கிறா, சிவனை சிவனுடைய சிரஸில் போய் தட்டி நேராக பாதாளத்துக்கே போயிடுறோம், நம்மளை எல்லா உலகத்தையும் பார்த்துடுறோம் அப்படின்னு ஆசையோட கங்காதேவி கர்வத்தோட சின்னதாக கர்வத்தோடையும் அவள் அங்கேருந்து பிரவகிக்கிறாளாம். சா தஸ்மின் பதிதா புண்ணியா புண்ணியே ருத்ரஸ்ய மூர்தனீ ஹிமவத் பிரதிமே ராம ஜடாமண்டல கஹ்வரே. புண்ணியவதியான புண்ணியமான ஹிமாலய சதிருஷமான அவர் பரமேஸ்வரர் தன்னுடைய ஜடாமுடியை ஒரு கட்டு கட்டினாராம், ஜடையை கட்டினாராம். அது எப்படி இருக்காம், கஹ்வரே தஸ்மின் ஒரு குகையாட்டமாக இருக்காம் அவருடைய ஜடாமுடி. அந்த பரமேஸ்வரனுடைய ருத்ரஸ்ய மூர்தினி பதிதா கங்காதேவி அங்கேருந்து ஒரு சாட்டம் சாடினா எங்கேக்கினா பரமேஸ்வரனுடைய அந்த ஜடாமுடியில. அப்ப என்னாச்சு, சாகதஞ்சின் மஹிங்கந்தும் நாசக்னோத் யத்னமஸ்திதா யத்னம் ஆஸ்திதா நைவ சா நிர்கமம் லேபே ஜடாமண்டல மோஹிதா. அந்த கங்காதேவி பூமியவே அடைஞ்சு விடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு ஒரு சாட்டம் சாடினாலே இல்லையோ பரமேஸ்வரனுடைய ஜடாமுடியில
உள்ள போய் அங்கேயே சுத்திண்டே இருந்தாளாம். அந்த ஜடாமுடியிலேருந்தே வெளியில வர முடியலையாம் கங்கா தேவிக்கு. ஜடா மண்டல மோகிதா அங்கேயே சுத்தி திரிஞ்சுட்டு இருந்தா சா நிர்கமம் லேபேன்ன ஏவ, அவ அந்த கங்காதேவிக்கு வெளியில வரத்துக்கே வழி தெரியலையாம். அப்படி அந்த ஜடாமுடியிலே இருந்தா எத்தனை காலம்? தத்ரைவா பிரமதேவி சாவ சம்பத்சரகணான் பகும். அங்கேயே சுத்தின் இருந்தா பல பல ஆண்டுகள், பல பல வருஷங்கள் இப்படியே அங்கேயே சுத்தின்றே இருந்தா வெளியிலே வர முடியலை. என்ன கர்வமா இருந்தது! இதெல்லாம் தாண்டி நம்ம பாதாளத்துக்கே போயிடுறோம் அப்படின்னு கர்வத்தோட தானே வந்தா. இவர்கள்லாம் தாங்க முடியுமா கேட்டா, அப்படி தாங்க முடியும். பல பல ஆண்டுகளா அங்கேயே சுத்தின்றே இருந்தா கங்காதேவி அப்படின்னு தன் அந்த கங்காதேவியுடைய கர்வத்தை நீக்கினார் பரமேஸ்வரர். அப்போ இதெல்லாம் அங்கே நடந்துட்டு இருக்கு. பகீரதர் இப்படி பார்த்துட்டு இருக்க, என்னடா இது, நாங்கள் தபஸ் பண்ணோம், தபஸ் பண்ணி பிரம்மதேவரை பிரத்யட்சம் பண்ணி, சம்பத்சரம் தபஸ் பண்ணி பிரம்மதேவனை பிரத்யட்சம் பண்ணி அவர்கிட்ட கேட்டு அவர் பரமேஸ்வரனை நாடி தபஸ் பண்ணு என்று சொன்னார். சரி, பரமேஸ்வரனை தபஸ் பண்ணலான்னு உக்ரமான தபஸை பண்ணி பரமேஸ்வரனை பிரீதிப்படுத்தி பரமேஸ்வரனும் அப்படியே ஆகட்டும் சொல்லி கங்காதேவியை கூட்டிட்டு என்னுடைய சிரசில் வகிக்கிறேன் என்று சத்தியமும் பண்ணி போனவர் கொஞ்ச வருஷமா கங்காதேவியை காணலையே, எப்படி நான் இவரை இவாளெல்லாம் கரையேற்றுவேன் அப்படின்னு பகீரதன் பார்த்து திருப்பியும் தபஸ் பண்றாராம். தாம பஷ்யன் புனஸ்தத்ர தப பரமமாஸ்திதா, உக்ரமான தபஸை கை கொண்டார். அப்போ அந்த தபஸ்ல பரமேஸ்வரர் சந்தோஷமடைஞ்சார். சந்தோஷமடைஞ்சு திருப்பி வந்து சொல்றார், விசசர் ஜததோ கங்காம் ஹரோ பிந்து சரப் பிரதீம். பரமேஸ்வர்கிட்ட திருப்பி வரங்காக்கிறார், அந்த கங்காதேவி தரணம் கர்வம் போயாச்சு, அந்த ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால தான் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கேன், அந்த கங்காதேவியை விட்டு அனுப்பி தரணும் என்று பிரார்த்தனை பண்ண ஹரன் அந்த ஹரனும் பரமேஸ்வரனும் அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு கங்காதேவியை பிந்து சரஸுக்கு அனுப்பிவிட்டார். அந்த ஜடாமுடியிலேருந்து அழிச்சு விட்டார். அப்படி தஸ்யாம் விசிருஜ்யமானாயாம் சப்த ஸ்ரோதாம்சி ஜக்னிரே, அந்த கங்காதேவி அந்த சிரஸிலேருந்து பிரவகிக்கிறா. பிரவகித்து எப்படி ஆனாலாம், ஏழு ஸ்ரோதஸ் ஆனாலாம், ஏழு பாகமாக போயின்னு இருக்கா, ஏழு விதமாக பிரவகிக்கிறாள். அந்த பேர் என்னலாம் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஹ்லாதினி பாவினி சைவ நளினி சததா பரா திஸ்ரப் பிராஜீம் திஷம் ஜக்முஹு கங்கா சிவஜலா சுபாஹ. ஹ்லாதினி என்றும் பாவினி என்றும் நளினி என்றும் மூணு பெயர். அந்த கங்காதேவியை ஏழாக பிரிந்தா மூணனம் ஹ்லாதினி பாவினி நளினி அப்படிங்கிற புண்ணிய தீர்த்தமானா அது இந்த மூணு கங்கையும் கிழக்கு பார்த்து பிராச்சீம் திஷம் ஜக்முகு கிழக்கே பார்த்து பிரவகித்தது. அடுத்தது பாக்கி மூணு வந்து பிரதீச்சியும் பிரதீச்சி பார்த்து பிரதீச்சி திசைக்கு பார்த்து ஒழுகிறது. எப்படின்னா யாரெல்லாம்னா மகாநதீன் சுச்சக்ஷுஷைவ சீதாச்ச சிந்துச்சைவ மகாநதி. மகாநதியான சுச்சக்ஷுசு சீதை சிந்து அப்படிங்கிற மூணு நதி. கங்கா பிரிந்து மூணாக ஏழாக மாறினா மூணனம் சுசக்ஷுசு சீதா சிந்து என்று புண்ணிய தீர்த்தமாக பிரதீச்சி பார்த்து பிரவகித்தது. அடுத்தது சப்தமீ சான்வகாத்தாசாம் பகீரத மகோ நிருபாம். ஏழாவது அழகானந்தா என்று சொல்லப்படுறது. அது வந்து ஏழாவதாக பகீரதர் மகாராஜா பின்னாடியே போச்சு. பகீரதோபி ராஜர்ஷி திவ்யம் சிந்தனமாஸ்தித பிராயாத் அக்ரே மகாதேஜா கங்கா தம் சாப்பியனுப்ரஜது. மகாதேஜஸ்வியான அந்த ராஜர்ஷி பகீரத சக்கரவர்த்தி அப்படியே நேராக போயின்னு இருக்கா. பின்னாடி கங்காதேவியும் போறா, ரதத்தில் ஏறி போறார். கங்காதேவியும் அவரையே பின்னாடி தொடர்ந்து போறாராம். கங்கனாச்சங்கரஷிரஹ ததோதரணி வாஸ்திதா வியசர்பத ஜலம் தத்ர தீவிரசப்த புரஸ்கிருதம். ஆகாயத்திலேருந்து வந்து சிரஸ் சங்கரனுடைய தலையில சிரஸில் பட்டு பூமாதேவிக்கு அடைஞ்சவள்ளவா கங்காதேவி. அந்த கங்காதேவி எப்படி வரா அப்படின்னா அந்த வெள்ளத்தை அப்படி ஊன்னு சத்தத்தையும் போட்டுண்டு சந்தோஷமாக பரவசமாக அங்கே பிரவகிக்கிறாளாம். பூமியில விழுந்துட்டு இருக்கக்குள்ள மீன்கள் ஆமைகள் கூட்டம் கூட்டமா முதலைகள் இதெல்லாம் இருக்கே ஜலத்துல அதெல்லாம் கூடிண்டு அந்த கங்காதேவி பிரவகிக்கிறாள். மேலும் இதை பார்க்கறதுக்கு வேண்டி யாரெல்லாம் வந்தானா
ततो देवर्षि गंधर्वा यक्ष सिद्धगणास्तथा व्यलोकयन्त ताम तत्र गगनाद्गाम गताम तदाम। தேவர்களும் ரிஷிகளும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும் சித்தர்களும் சங்கம் சங்கமா கூட்டம் கூட்டமா ஆகாயத்திலேருந்து பூமி அணைஞ்சுட்டா. ஏன்னா கங்காதேவி வரா, கங்காதேவி எப்படி பிரவகிக்கிறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. இப்ப யாராவது நம்ம நாட்டுக்குல ஒரு டேம் திறந்து விட்டாலே கூட்டம் கூட்டமா அங்க பாக்குறோம் இல்லவா, எப்படி டேம்ல இருந்து ஜலம் வர்றது அப்படிங்கிறது. அதே மாதிரி இது கங்காதேவி ஆகாயத்திலேருந்து பூமிக்கு வரா, அதுவும் பரமேஸ்வரனுடைய சிரஸ்லேருந்து பிரவகிக்கிறாள் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட புண்ணிய தீர்த்தம். அந்த கங்காதேவி ஒழுகிறது பார்க்கறதுக்காக எல்லாருமே வந்துட்டா, சங்கம் சங்கமா கூட்டம் கூட்டமா எல்லாரும் வந்துட்டா. புண்ணியமான நதி, அதை பார்த்தாலே கண்ணால கங்காவை பார்த்தாலே மோட்சம். அப்பேற்பட்ட நதியை பார்த்துட்டு இருக்கா. விமானேர் நகராகாரைஹி ஹயைர் கஜவரைஸ்ததா பாரிப்ளவகதைஷ்சைவ தேவாஸ்தத்ர விசிஷ்டிதாஹ. அங்கே வந்து தேவர்கள் சும்மா வரலையாம், பெரிய பெரிய நகராகரைகி நகரங்களெல்லாம் எத்தனை பெருசாக இருக்கும், அதுக்கு ஏற்றாபடி குதிரைகள் கஜசிரேஷ்டர்கள் யானையில் இருக்கக்கூடிய சிரேஷ்டர்கள் எல்லாரும் கூட்டிகிட்டு வந்து அதுக்கு மேலே நின்று பார்த்துட்டு இருக்காளாம். லோகத்தில் ரொம்ப அற்புதகரமான அத்தத்புதம் அப்படிங்கிற அற்புதகரமானதும் உத்தமமானதும் அந்த கங்கா அவதரணத்தை பார்க்கறதுக்காகவே தேவ சமூகங்கள் எல்லாரும் வந்து நிற்கிறா. தேவகணங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறத கங்கா எப்படி தெரிஞ்சாலாம், சதாதித்யம் இவாபாதீம் ககனங்கதயோ கததோயதம். மேகத்தில் ஆகாயத்தில் ஒரு 100 சூரியர்கள், சூரியன் வந்து பிரகாசித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி கங்கா விளங்கினாள் அப்படின்னு சொல்கிறா. அப்பேற்பட்ட தேஜஸ்வியாக பிரவகித்தாள். அந்த சமயம் கங்காதேவி எப்படி எப்படியெல்லாம் பிரவகிக்கிறா அப்படிங்கிறத அழகா சொல்றா இந்த ஸ்லோகத்துல. க்வஜித்ருததரம் யாதி குடிலம் க்வஜிதாயதம் விததம் அப்படிங்கிறது, சில திக்குல எப்படி போறான்னா ரொம்ப வேகமா போறா, த்ருததரம் அதிவேகமா கங்கா பிரவகிக்கிறா. சில இடத்துல குட்டிலம் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு ஒழுகிறாளாம். சில ஸ்தலத்துல அப்படியே விததம் அப்படின்னா கீழுக்கு போறா, சில இடத்துல உத்தூதம் ஆனால் மேலுக்கு போகிறா. அப்படியே மேலுக்கு போய் சிலதுக்குல ஷனைஹி ஷனைஹி ஆதி முள்ள முள்ள பிரவகிக்கிறாளாம். இப்படி அழகு அந்த கங்காதேவியை எப்படி பிரவகிக்கிறா அப்படிங்கிற அழகாக சொல்கிறா. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பிரவகிக்கிறா. மேலும் சலிலே நைவ சலிலம் குஜித் அபியாகதம் புனக முகூர்வபதம் கத்வா அபபாத வசுதாம் புனக. சில இடத்துல அப்படியே தட்டி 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 ஜலம் போகிறதான். மேலே அப்படி அப்படி வந்து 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 லாஸ்டில் என்ன ஆனாலாம், ஊர்த்வபதம் கத்வா மேலே போய் திருப்பி புனகா ஏவ வசுதாம் பபாத, திருப்பி பூமியில் வந்து பதித்தாள் கங்காதேவி. பூமியில் வந்துட்டா இப்போ இன்னுட்டோ விஷ்ணு பாதாத் பரிபிரஷ்டும் பிளாவ இத்வேந்து மண்டலம் தத் சங்கர சிரோ பிரஷ்டம் பிரஷ்டம் பூமி தலே புனக விரோச்சத ததாத்தோயம் நிர்மலம் கத கல்மஷம். விஷ்ணு பாதத்திலேந்து பிறந்து விஷ்ணு பாதத்திலேந்து புறப்பட்டு சந்திரமண்டலத்தை கடந்து விழுந்த அந்த ஜலம் பரமேஸ்வரனுடைய சிரஸ்லேந்து வந்து அந்த பூமியை பூமியில வந்து பதித்து என்ன பண்றாளாம், நிர்மலம் கத கல்மஷம் விரோச்சத, கலக்கமற்றதாகவும் பாபகரமாக கூடினதுமாக அந்த கங்காதேவி விளங்கினாள். அப்பேற்பட்ட கங்கா அல்லவா, விஷ்ணு பாதத்திலேந்து பிறந்து சந்திரமண்டலத்தை கடந்து பரமேஸ்வரனுடைய சிரசிலேந்து ஒழுகி வந்து பூமியில பதிக்கிறா அப்படின்னா அந்த கங்காவுடைய மகிமையை பாருங்கோளே. தத்ர தேவர்ஷி கந்தர்வாக வசுதாதல வாசின பவாங்க பதிதம் தோயம் பவித்ரம் இதி பஸ்பிருஷா. இப்போ இந்த தேவர்கள் ரிஷிகள் கந்தர்வர்கள் எல்லாம் அங்கே வந்து அப்படியே தீர்த்தத்தில் பரிபாவனமாக நீராடினார்கள். ஏன்னா நம்மளுடைய பாவங்கள் போட்டும் அப்படின்னு அந்த கங்காவை பார்த்ததும் அப்படியே தலை மேலே சிரஸ் மேலே வைத்துண்டு அப்படியே நீராடுறான். இதெல்லாம் பார்த்து பூலோக நிவாசிகள் இல்லைவா, பூலோகத்தில் வசுதாத்தில் வாசினஹா, பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனுஷர்கள் எல்லாம் பார்த்துட்டு ஓ கங்காதேவியா அப்படின்னு இதில் குளித்தா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு இவாளெல்லாம் காட்டித்தராளே அப்படின்னு இவாளும் ஃபாலோ பண்ணுறான் கந்தர்வர்களை. அப்படி அந்த பவாங்கபதிதம் சும்மா இல்லாவே ஈஸ்வனுடைய திருமுடியிலேந்து விழக்கூடின அந்த தீர்த்தத்தை பரிபாவனமான அந்த கங்கால
எல்லாரும் நீராடினார்கள். சாபாத் பிரபதிதா ஏச்ச ககநாத் வசுதா தலம் கிருத்வா தத்ராபிஷேகம் தே பப்ரபுர்கத கல்மஷாஹ. அப்போ அந்த கங்கால நீராடினதும் யாரெல்லாம் அந்த சாபத்தினால இல்லைன்னா சாபம் அடைஞ்சு பாபம் பண்ணின்னு இருப்பா அல்லவா, அப்போ யாரெல்லாம் அந்த நதியில் நீராடினாலோ அவளுக்கெல்லாம் பாபம் நீங்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிந்தது. கத கல்மஷாகா பப்ரவுகு, பாபம் நீங்கினவர்களாக பவித்தார்கள் அப்படிங்கிறா. ஸோ நீங்கும்னு சொல்லலை, நீங்கித்து அப்படிங்கிறா. அப்படின்னா ரொம்ப உறுதியாக சொல்கிறா கங்காதேவியுடைய அந்த பிரபாவம். தூத பாபா புனஸ்தேன தோயே நாத சுபாஸ்வதாம் புனராகாஷமாவிஷ்ய ஸ்வான் லோகான் பிரதிபேதிரே. அதி ரமணீயமான அந்த தீர்த்தத்தில் திருப்பி திருப்பி பாவம் போக்கினார்களாம் எல்லாரும் இப்படி குளித்து. அப்படி ஆகாயத்திலேருந்து வந்த அந்த கங்காதேவி எல்லா லோகத்திலையும் அப்படியே ஒழுகி பிரவகித்துண்டே இருந்தாலாம். இப்படி லோகம் பூரா சோபிக்கு கூடின அந்த ஜலம், ஜலத்தில் எல்லாரும் சந்தோஷமாக ஸ்நானம் பண்ணி பாபத்தையும் நீக்கினா அப்படின்னு சொல்லி அந்த கங்காவும் பிரவகித்திருந்தார். பகீரதன் முன்னால் போயிட்டு இருக்கார், அவருக்கு எதுவும் தெரியலை. இந்த ஜனங்கள் எல்லாரும் சௌக்கியமாக தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் அந்த ஸ்நானம் பண்ணி அவளுடைய பாபத்தை போக்கிண்டா பகீரதர் நேராக போயிட்டு இருக்கார். அதா பகீரதரை ஃபாலோ பண்ணிட்டே கங்காதேவி என்ன பண்ணுறா, பிரவகிக்கிறா. பின்னாடியே போனா தேவா சர்ஷிகணா சர்வே தைத்திய தானவராட்சசாக கந்தர்வ யக்ஷ பிரவராக ச கிண்ணர மகோரகாக சர்வாச்சாப்சரசோ நாம ராம பகீரத ரதானுகாக கங்கா மன்வகமன் பிரீதாக சர்வே ஜலச்சராச்சயே. இப்படி தேவர்களும் ரிஷிகணங்களும் கிண்ணரர்களும் மகான்களும் கந்தர்வர்களும் யக்ஷசிரேஷ்டர்களும் அப்சரர்களும் ஜலநிவாசிகளும் எல்லாம் கங்கா நதி கூடையே பகீரதர் பின்னாடி சந்தோஷத்தோடு கங்கா தேவி பிரவகித்துருக்காள். இவாளும் சந்தோஷத்தோடு கண் குளிர்க்க பார்க்குறா, ஸ்நானம் பண்ணிக்கிறா, தலையில் புரோக்ஷணம் பண்ணிக்கிறா, இப்படி சந்தோஷம் அடைந்தார்கள் அப்படிங்கிறா. இப்போது கங்காதேவி பகீரதரை எந்த வழிக்கு போகிறாரோ அதுக்கு பின்னாடி கங்கா போவள் அல்லவா. அப்படி போயின்னு இருக்கிறத என்னாச்சா, அங்கே ஒரு இடத்துல யாகம் நடந்துட்டு இருந்தது. இவரும் போனார், யதிருச்சமாக இவர் பகீரதர் போனார், பகீரதர் பின்னாடியே கங்காதேவி போனார். எங்கே போகிறோம்னு எல்லாம் பார்க்கலை. அதனால் அங்கே ஒரு யாகம் நடந்துட்டு இருந்தது. யாரோட அப்படின்னா ஜன்ஹூ அப்படிங்கிற மகர்ஷியோடைய யாகம் நடந்துட்டுருக்கு. அப்போ அது பின்னாடியே போனதுனால அந்த யாகசாலையிலையும் பிரவேசித்து தொட்டாள் கங்காதேவி, உள்ளே போயிட்டாள். அதனால் யாகம் சாலை பூரா வெள்ளத்தினால ஜலத்தினால முங்கி விடுத்து இப்போ யாகம் பண்ண முடியாது இல்லையோ. தத்தோ ஹி யஜமானஸ்ய ஜன்ஹோரத்புத கர்மண கங்கா சம்ப்ளாவயாமாச யக்ஞவாடம் மகாத்மன. ஜன்னூர் மகர்ஷியுடைய யாகஸ்தலத்துக்கு கங்கா அப்பயே முங்கின்னு போனா. அந்த சமயம் ஜன்னூர் மகர்ஷி பார்த்தா யாருடா இது அப்படின்னு, ஜலம் பூரா இருக்கே அப்படின்னு அந்த ஜலத்தை பூரா அவர் என்ன பண்ணுறார், தஸ்யாவலேபனம் ஞாத்வா கிருத்தோ ஜன்னுஷராகவ அபிபச்ச ஜலம் சர்வம் கங்காயா பரமாத்புதம். ராமா என்ன ஆச்சு தெரியுமோ, அந்த கர்வம் அடைஞ்ச அந்த கங்காதேவியை ஜன்னுர் மகர்ஷி என்ன பண்ணுறா, அப்படியே அந்த ஜலம் பூரா குடிச்சு விட்டாராம். அபிபது பானம் பண்ணி விட்டார், அப்படியே வாய்க்குள்ளே சாப்பிட்டுட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம், இப்போது முதல்ல கங்காதேவிக்கு ஒரு கர்வம் வந்தது, பரமேஸ்வரர் தன்னுடைய ஜடாமுடியில் அப்படியே தங்க வச்சிருந்து பல ஆண்டுகளாக அங்கேயே சுத்த வச்சா, அதனால் கர்வம் போச்சு. திருப்பி என்ன பண்ணுறா, எங்கே வேணால் போகலாம் அப்படிங்கிற அந்த கர்வம் கங்காதேவிக்கு இருந்ததே இல்லையோ. அதனால தானே யாகசாலையிலேயே பிரவேசித்தாள், அதனால் அந்த கர்வத்தையே போகணும் என்று அந்த ஜன்னூர் முனிவர் வந்து மகர்ஷி வந்து அந்த கங்காவையே அப்படியே வாய்க்குள்ள பானம் பண்ணி விட்டார், குடித்துட்டார் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ததோ தேவா சகந்தர்வா ரிஷயஸ்ச சுவிஸ்மிதாஹ பூஜயந்தி மகாத்மானம் ஜன்னும் புருஷசத்தமம் கங்காம் சாபி நயந்தி ஸ்ம துஹிதிருத்தோ மகாத்மனஹ. அதுக்கப்புறம் அத்தியாச்சரியம் பூண்டவர்கள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டா, ஏன்னா அப்பேற்பட்ட கங்காதேவியை அப்படியே வாய்க்குள்ள அறக்கி விட்டார் இவர் முனிவர். ஏன்னா அவருக்கு அத்த தப்போபலம் இல்லைப்பா, யாகங்கள் எல்லாம் பண்ணி யாகம் நடக்கிற சமயத்தில் இப்படி கங்காதேவி இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னதும் அப்படியே தப்போபலத்தினால அப்படியே குடித்துட்டார். கந்தர்வ தேவர்கள் ரிஷிகள் மகாத்மாக்கள் புருஷ சிரேஷ்டர்கள் எல்லாரும் ஜன்னு மகர்ஷியை வணங்கினா, நமஸ்காரம் பண்ணா.
கங்காதேவியே வச்சுருக்காள்லையோ உடம்புக்குள்ள, அப்பேற்பட்ட அவரை நமஸ்காரம் பண்ணி கங்காதேவியை விட்டு தரணும். உங்களுடைய நீங்கள் வந்து பித்ருத்துவத்தில் பித்ருஸ்தானத்தில் இருக்கேன், ஏன்னா கங்காதேவியை முழுங்கினதுனால வாங்கின்றதுனால நீங்கள் அப்பாவோட ஸ்தானத்தில் இருக்கேன், அதனால் நீங்கள் ஒரு உங்களுடைய பொன்னான கங்காதேவியை விட்டு தரணும் என்று சொல்லி, அதனாலே மகா தேஜஸ்வியான அவர் வந்து சந்தோஷம் அடைஞ்சார். ஓ, கங்காதேவி தான் வந்திருக்காளா அப்படின்னு அந்த கங்காதேவி தன்னுடைய ரெண்டு செவிகள்னால ஸ்ரோத்ராபியாம் அசிருஜத் புனக, அந்த ரெண்டு அவருடைய ரெண்டு செவினால கங்காவை விட்டு அனுப்பினா. தஸ்மா ஜன்ஹு சுதா கங்கா புரோச்ச தேஜான்னவீதிச்ச, அதனால இந்த ஜன்ம முனிவர் அப்பாவாயிட்டாலேயோ கங்காவுக்கு, அதனால கங்காக்கு இன்னொரு பெயர் ஜான்ஹவின்னு பெயர். அப்படிதான் கங்காதேவிக்கு ஜான்ஹவின்னு பெயர் வந்தது. ஜகாமச்ச புனர் கங்கா பகீரத ரதாங்கா விவேஷ சாகரம் சாபி சாசரித் பிரவரா ததா ரசாதலம் உபாகச்சது சித்தியர்த்தம் தஸ்ய கர்மணா. கங்கா திருப்பி பகீரதரையே, அந்த பகீரதர் ரதத்தில் போயின்னு இருக்காரு, அந்த பகீரதரையே பின்னாடி சிரேஷ்டமான நதி அப்படி போய் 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 லாஸ்டில் சாகரம் அவிச்ச, சாகரத்தை அடைந்தாள், சமுத்திரத்தை அடைந்தாள். அப்படி போய் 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 ரசாதலம் உபகச்சா அப்படின்னா ரசாதலத்தில் தானே அங்கே குளித்து போட்டிருக்கா, குளித்தி போட்டு குளித்து போட்டு லாஸ்டில் அந்த கபில முனிவருடைய பக்கத்தில் போய் அங்கே தானே பஸ்மமானார்கள். அப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டா கங்காதேவி, அதுக்கு தானே பகீரதர் தபஸே பண்ணினார். தன்னுடைய முன்னோர்களை எல்லாம் சொர்க்கலோகத்தை அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கு தானே தபஸ் பண்ணி கங்காதேவியை அவதரணம் பண்ணியிருக்கா. அப்போது அந்த அந்த இடத்துக்கு வந்துட்டா. இப்போ ராஜர்ஷியான பகீரத சக்கரவர்த்தி தன்னுடைய சுத்தமான வைராக்கியத்தினால கங்காவை கொண்டு வந்திருக்கா. அந்த பஸ்மகிருதான் பிதாமகான் தீனச்சேதனா பஷ்யது, திருப்பி அவர் என்ன பார்க்கிறார், இப்போதான் பார்க்கிறார் பகீரதர் தன்னுடைய முன்னோர்களுடைய பஸ்மத்தை பார்க்கிறார். வெந்து பஸ்மகிருதான் பஸ்மமான தன்னுடைய பிதாமகர்களை பார்த்து ரொம்ப மனசு வந்து தீனச்சேதனா ரொம்ப சங்கடமாகி அந்த பார்க்கிறாராம் அபஷ்யது பார்த்தார். அந்த பஸ்மம் அப்படி ஒரு மலையாட்டமாக இருக்குல்லவோ, அந்த மலையாட்டமாக இருக்கிற அந்த பஸ்மத்தில் கங்கா ஜலத்தை எடுத்து, உத்தமமான கங்கா ஜலத்தை எடுத்து நினச்சி கொடுத்தா. ப்ளாவயத்து தத் பஸ்மநாம் ராஷிம் கங்கா சலிலம் உத்தமம் ப்ளாவயத் தூதவாப்மான ஸ்வர்க்கம் பிராப்தா ரகூத்தமம். அந்த கங்கா உத்தமமான கங்கா ஜலத்தை அந்த பஸ்மத்தில் அப்படியே தெளிச்சாராம். தெளிச்சதும் அவெல்லாம் பாபம் போய் தூத பாப்மானகா பாபம் போக்கினவர்களாக ஆனார். மேலும் ஸ்வர்க்கம் பிராப்தாக ஸ்வர்க்கலோகத்தை அடைந்தார். ஸோ அவர் பகீரதர் வந்து பண்ணின தபஸ் பலனாயிற்றது அப்படின்னு சொல்லி, இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவிய பாலகாண்டே த்ரிசத்வாரிம்சத் சர்கஹ ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. மேலும் இந்த கதையை கட்ட என்ன பலன் அப்படிங்கறது அடுத்த சர்க்கத்துல சொல்ற. சகத்வா சாகரம் ராஜா கங்கா யானுகதஸ்ததா பிரவிவேஷதரம் பூமேஹே யத்ரதே பஸ்மசாத்கிருதாஹ. அந்த ராஜா கங்கையால அப்படி பின்னாடி வரப்பட்ட அந்த ராஜா சமுத்திரத்தை தாண்டி அந்த சமயம் பூமியில வந்து திருப்பி பிரவேசித்தாள் என்று சொல்லி, அந்த ஜலத்தினால கங்கா ஜலத்தினால அந்த பஸ்மத்தை பூரா நினைச்சா அவள் சொர்க்கத்தை அடைஞ்சா. மேலும் அந்த சமயத்தில் பிரம்மதேவர் வந்தார், பிரத்யக்ஷமானாராம். சர்வலோக பிரபுர் பிரம்மா ராஜா நமிதம் அப்ரவீத். அங்கே வந்து பகீரத முனிவர் ராஜா முன்னாடி பிரம்மதேவர் வந்து அந்த ராஜாட்ட சொன்னார். என்ன சொன்னார், தாரிதா நரஷார்தூல திவம் யாத்தாஹி தேவவத் ஷஷ்டி புத்திர சஹசிராணி சகரஸ்ய மகாத்மனஹ. நரசிரேஷ்டா, மகாத்மாவான சகர மகாராஜாவுடைய 60,000 புத்திரர்களையும் நீ கரையேத்தி விட்டாய்ப்பா. தேவர்களையும் தேவலோகத்தை அவ எல்லாரும் தேவவத்து திவம் ஹி யாத்தாஹா, தேவர்களை மாதிரி தேவலோகத்தை அடைந்தாச்சு. சாகரஸ்ய ஜலம் லோகே யாவத் ஸ்தாஸ்யதி பார்த்திவ சகரஸ்யாத்மஜாஸ்தாவத் ஸ்வர்கே ஸ்தாஸ்யந்தி தேவவத். அந்த சமுத்திரத்தில் சாகரமாச்சே இல்லையோ, அந்த சமுத்திரத்தில் ஜலம் என்னென்னைக்கு இவா குளிச்சு விட்டு தான், சகரருடைய புத்திரர்கள் தானே குளிச்சா, அதனாலேயே சாகரம் என்ற பெயர். நிறைய குளிச்சு குளிச்சு தோண்டி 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 போனாலே அந்த தோண்டி பூரா சாகரம் ஆயிடுத்து, சமுத்திரம் ஆயிடுத்து, அந்த சமுத்திரத்தில் பூரா ஜலமும் ஆயிடுத்து.
அப்போ அந்த ஜலம் சமுத்திரத்துல எத்தனை காலம் நிற்குமோ அத்தனையும் காலம் அந்த சக்கர மகாராஜாவுடைய புத்திரர்கள் ஸ்வர்கலோகத்திலே தேவர்களை மாதிரி வாழ்வா. அதனால கவலைப்படாதே. மேலும் இயம் சதுஹிதா ஜேஷ்டா தவ கங்கா பவிஷ்யதி தத்கிருதே நைவ நாத்த லோகே ஸ்தாஸ்யதி விஸ்ருதா. இந்த கங்காவையும் உனக்கு உன்னாவது புத்திரியாக பவிப்பாள். அதாவது பகீரதர் தானே கொண்டு வந்தா கங்காதேவி, அதனால உன்னுடைய புத்திரி தான்ப்பா கங்கா, இந்த லோகத்துல பிரசித்தியும் அடைவள் அப்படின்னு சொல்லி பாகீரதி என்றும் பெயர் இருக்கே கங்காதேவிக்கு. அப்படிதான் வந்தது, பகீரதர் அப்பாவாக பாகீரதி என்ற பெயர் வந்தது அப்படின்னு சொல்றா. கங்கா திரிபதகாராஜன் திவ்யா பாகீரதி திச்ச த்ரீன் பதோ பாவையின் தீதி ததஸ் திரிபதகா ஸ்மிருதா. இந்த மூணு வழியாக பிரிந்தாளே இல்லையோ, அதனால திரிபதகா என்று கங்காக்கு பெயர். அது மட்டுமல்ல, அப்படி யாரை பின்தொடர்ந்து வந்தா உங்களை தானே, அதனால பாகீரதி என்ற பெயர்லையும் அவள் பிரசித்தி அடையவள் கங்காதேவி. பிதாமகானாம் சர்வேஷாம் த்வமத்ர மனுஜாதிப குருஷ்வ சலிலம் ராஜன் பிரதிஜாம் அபவர்த்தய. ராஜசிரேஷ்டா, நீ இவர்களுக்கெல்லாம் ஜலத்தை போட்டு அவளை சொர்க்கம் அடைஞ்சுட்டேன், மேலும் தர்ப்பணம் பண்ணணுமே இல்லையோ. சலிலம் சர்வேஷாம் சலிலம் குருஷ்வ, எல்லாருக்கும் வேண்டி தர்ப்பணம் பண்ண இந்த கங்கா தேவியை, கங்கா ஜலத்தை எடுத்துட்டு நின்றுட்டு உன்னுடைய பிரதிஜாம் அபவர்த்தைய, உன்னுடைய பிரதிஜையை நிறைவேற்று. பூர்வ கேனாபி தே ராஜன் தேனாதி யசசா ததா தர்மிணாம் பிரவரேணாத நைஷ பிராப்தோ மனோரத. மட்டுமல்ல ராஜா, அதி கீர்த்திமானும் தர்மிஷ்டனுமான உத்தமனுமான உங்களுக்கு இப்பேற்பட்ட பாக்கியம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய முன்னோர்களுக்கு கூட நடத்த முடியலை, இந்த கங்காதேவியை கூட்டிகிட்டு வர்றது முடியலை, உங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அப்படி இந்த நிஸ்துலமான தேஜஸ்வியான இந்த கங்காதேவியை கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த பிரதிஜை அம்சுமானால கூட பிரதிஜையை நிறைவேற்ற முடியலை, கூட்டிகிட்டு வந்து அப்பேற்பட்ட கங்காதேவியை கூட்டின்னு வந்திருக்கேன், அதனால மேற்கொண்டு விஷயங்களை எல்லாம் நீங்களும் கீர்த்தி பெறுவேல் அப்படிங்கிறா. திலீபே நமஹாபாக தவ பித்ரா யசஸ்வினா புனர்நஷகிதா சேதும் கங்காம் பிரார்த்தய தானக. திலீப மகர்ஷி கூட, உங்களுடைய அப்பாவான திலீப மகாராஜாக்கு கூட கங்காதேவியை கூட்டிகிட்டு வர முடியலை, அப்பேற்பட்ட அந்த பிரதிஜையை நீங்கள் சர்வசம்மதமாக நிறைவேற்றியிருக்கேள், அப்பேற்பட்ட உங்களுக்கு கீர்த்தி, நிஸ்துலமான கீர்த்தி நீங்கள் அடைஞ்சிருக்கேள், கங்காவை கூட்டிட்டு வந்த அந்த கீர்த்தி. எச்ச கங்காவதரணம் த்வயா கிருத மரிந்தம அனேன ச பவான் பிராப்தோ தர்மஸ்யாயதனம் மகத். சத்ருமர்தனா, கங்கையை பூதலத்தில் கொண்டு வந்ததுனாலேயே நீங்கள் சிரேஷ்டமானீர்கள். அது மட்டுமல்ல, உங்கள் மூலமாக புண்ணிய பிராப்தி நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. அல்லவா, அந்த கங்காதேவி கூட்டிகிட்டு வந்ததுனால தேவர்களும் மனுஷர்களும் எல்லாரும் அதில் ஸ்நானம் பண்ணி அவளுடைய பாவத்தை போக்கிண்டாளே இல்லையோ, அப்படி எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. அப்பேற்பட்ட உங்களுக்கு புண்ணியம் என்றென்றைக்கும் இருக்கும். மேற்கொண்டு நீங்களும் இந்த தீர்த்தத்தில் நீராடுங்கோ. சலிலே புருஷ வியாக்ர சுச்சி புண்ணிய பலோபவ, நீங்களும் இந்த தீர்த்தத்தில் தேகத்தை வைத்து நீராடி பரிசுத்தமாவுங்கோ, புண்ணிய பலத்தை அடையுங்கோ. பிதா மகானாம் சர்வேஷாம் குருஷ்வ சலில கிரியாம் ஸ்வஸ்தி தே அஸ்து கமிஷ்யாமி ஸ்வம் லோகம் கம்யதாம் நிருப. இப்படி நீங்கள் வந்து உதக கிரியையெல்லாம் பண்ணுங்கோ என்று சொல்லி உங்களுக்கு நல்லதே நடக்கும். தே ஸ்வஸ்தி அஸ்து, உங்களுக்கு நல்லதே மங்களம் உண்டாகட்டும் என்று ஆசீர்வாதம் பண்ணி பிரம்மதேவரும் தன்னுடைய உலகத்துக்கு, தன்னுடைய லோகத்துக்கு போனார் என்று சொல்லி. இத்தேவம் உக்த்வா தேவேஷஹ சர்வலோக பிதாமஹ யதாகதம் ததா கச்சது தேவலோகம் மகாயசாக. இப்படி அருள் பண்ணதுக்கப்புறம் தேவதேவேனும் தேவதேவனும் மகாயசஸ்வியமான அந்த சர்வலோக சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கக்கூட பிரம்மதேவர் தன்னுடைய தேவலோகத்தை அடைந்தார். இப்படி பகீரதோபி ராஜர்ஷிஹி கிருத்வா சலிலமுத்தமம் யதாக்கிரமம் யதாநியாயம் சாகராணாம் மகாயசாக கிருத்தோதகசுச்சிராஜா ஸ்வபுரம் பிரவிவேஷ சமிருத்தார்த்தோ நரசிரேஷ்ட ஸ்வராஜ்யம் பிரசசாசஹ. நரசிரேஷ்டா ராமரை கூப்பிடுறா, ராமா
இந்த ராஜர்ஷியான பகீரதர் சகர புத்திரர்களுக்கு எப்படி யதா கிரமம் யதா நியாயம் என்னெல்லாம் கிரமம் இருக்குமோ அந்த கிரமப்படி சாஸ்திரயுக்தமாக நியாயப்படி உத்தமமான சலிலம் கிருத்வா தர்ப்பணத்தை பண்ணினது பிறகு என்ன பண்ணினார் கிருத்தோதகா சுச்சிஹி மகாயஷாக ராஜா ஸ்வபுரம் பிரவிவேஷ மற்ற பிதர்களுக்கெல்லாம் உதக கிரியெல்லாம் பண்ணி ரொம்ப பரிசுத்தமாக சுச்சிஹி ரொம்ப சுத்தமாக மகாயஷாக கீர்த்தி பூண்டவர்களாக அந்த ராஜா தன்னுடைய ஸ்வபுரம் அவளுடைய புறத்துக்கு திருப்பி சென்றார் மேலும் தன்னுடைய ராஜ்யத்தை சந்தோஷமாக பரிபாலனம் பண்ணிட்டு வந்தார் பிரமுமோதச்சலோகஸ்தம் நிருபமாசாத்திய ராகவ நஷ்ட சோகா சமர்த்தார்த்தோ பபூவ விகதஜ்வர ராகவா லோக நிவாசினிகளும் இந்த ஜனங்களும் அந்த ராஜாவை திருப்பி பார்த்தார்கள் துக்கமற்றதாக எல்லாரும் சந்தோஷம் அடைஞ்சார்கள் எந்த துக்கம் இருந்தாலும் ஏன்னா ராஜாவுக்கு ஒரு துக்கம்னா அங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கும் துக்கம் தானே அப்போ ஜனங்களுக்கும் துக்கம் விலகி சந்தோஷமானார்கள் அர்த்த சமிருத்தியோட பயம் இல்லாமல் ரெண்டு அர்த்தம் சொல்கிறார் சமிருத்தார்த்தா விகதஜ்வரா பபூவ ஒரு ராஜ்யம் இப்படி தான் இருக்கணும் ஒன்று அர்த்த சமிருத்தியமாக இருக்கணும் எல்லா விதத்திலையும் சமிருத்தமாக இருக்கணும் எந்த குறைவும் இருக்கப்படாது பின்னியோ விகதஜ்வரா பயம் இல்லாதவர்களாக இருக்கணும் அப்போ தான் ஒரு ராஜ்யம் தன்னா பரிபாலனம் பண்ணப்படுறது அப்படின்னு அர்த்தமாகும் அப்படி அந்த ராஜ்யம் சந்தோஷம் அடைஞ்சுது இன்னொட்டு சொல்கிறார் அப்போ தான் சமயம் பார்க்குறார் யார் மகர்ஷி விஸ்வாமித்ர முனிவர் ஏஷதே ராம கங்காயா விஸ்தரோ விஹதோமயா ஸ்வஸ்தி பிராப்னுஹி பத்ரம் தே சந்தியா காலோதி வர்த்ததே ராமா கங்கையோடைய இந்த சரித்திரம் எப்படி வந்தாள் எப்பேற்பட்டவள் யாருடைய புத்திரி அப்படிங்கிற கங்காவதரணத்தை நான் நன்கு விஸ்தாரமாக சொன்னேன்ப்பா தோ உனக்கு நல்லதே நடக்கட்டும் ஸ்வஸ்தி பிராப்னுஹி இதை கேட்ட உனக்கு நல்லதாக நடக்கட்டும் அதுமெல்லாம் சந்தியா காலம் ஆயிடுத்து சந்தியா காலத்தில் பன்னெண்டு விஷயங்களெல்லாம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி சந்தியா சமயம் பண்ணணும் மேலும் அது கூட ஒன்று கூட சொல்கிறா இதனுடைய பலஸ்ருதி இந்த கதையை நம்ம கேட்டிருக்கோமே ரெண்டு நாளாக நம்ம இந்த கங்காவதாரணம் அப்படிங்கிற புண்ணியமான சரித்திரத்தை கேட்டிருக்கோம் இதனால உங்களுக்கெல்லாம் என்ன பலன் அப்படிங்கிறது சொல்றா தன்யம் யசஸ்யம் ஆயுஷ்யம் புத்திரம் ஸ்வர்க்கம் அதாபிச்ச யஸ்ராவயதி விப்ரேஷு க்ஷத்ரியேஷு விதரேஷு ச பிரியந்தே பிதரஸ்தஸ்ய பிரியந்தே தைவதானி ச இதமாக்கியானம் அவ்யாக்ரோ கங்காவதரணம் சுபம் முதல்ல சொல்றவாளுடைய பலன் சொல்றா என்னது யா எந்த ஒருத்தன் தன்யம் யசஸ்யம் தனத்தை தரக்கூடினது ஆயுஷ்யம் ஆயுஷை தரக்கூடினது யசஸ்யம் கீர்த்தியை தரக்கூடினது புத்திரியம் புத்திரர்களை தரக்கூடினது ஸ்வர்க்கியம் ஸ்வர்க்கப்பிராப்திகரமாக இருக்கக்கூடினதும் சுபம் அத மங்களகரமான இந்த கங்காவதரணத்தை யார் மற்றவாளுக்கு சொல்லி கொடுக்குறாளோ ஏன்னா மற்றவாளை கேட்க வைக்கிறாளோ அது பிராமணாளாகட்டும் க்ஷத்ரியாளாகட்டும் யாராக இருந்தாலும் அவளுடைய பிதர்கள் திருப்தி அடைவார்கள் அல்லவா நம்ம பிதர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணுவோம் அவள் திருப்தி அடைஞ்சாலா இல்லையா தெரியலை ஆனால் இந்த அத்தியாயம் படித்தாலே இந்த சர்க்கத்தை நம்ம காதால் கேட்டாலே சொன்னாலே அவள் பிதர்களெல்லாம் பிரியந்தே அவெல்லாம் திருப்தி அடையிறாப்பா இது இப்போ சொல்கிறவாளுடைய பலன் மேலும் கேட்குறவாளுக்கு என்ன பலன் யஷ்ணோதி ச காகுஸ்த சர்வான் காமான் அவாப்னுயாத் சர்வே பாபா பிரணஷ்யந்தி ஆயுஹு கீர்த்திச்ச வர்த்ததே அதாவது எல்லா தேவதைகளையும் தேவதைகளும் சந்தோஷப்படுறா இந்த பாராயணம் பண்ணினா இந்த சர்க்கத்தை மேலும் ஸ்ரத்தையோடு கேட்குறவா இருக்காளே அவ்யக்ரஹா ஷ்ணோதி சும்மா காதால் ஏதோ கேட்கலாம் அப்படின்னு கேட்கலாம் அல்லாமல் ஸ்ரத்தையோடு கேட்குறவாளுக்கு அவளுக்கு சர்வான் காமான் அவாப்னியா அவளுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறும் அது மட்டுமல்ல சர்வே பாபா பிரணஷ்யந்தி எல்லா பாபங்களும் இல்லாமல் ஆகும் ஆயுகோ வர்த்ததே ஆயுசும் வர்த்திக்கும் கீர்த்தி ஹீச்ச கீர்த்தியும் வர்த்திக்கும் பா அப்பேற்பட்ட இந்த கங்காவதரணம் அப்படின்னு அந்த கங்காவதரணம் அப்படிங்கிற க்ஷேமமான எல்லாருக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் எல்லா ஆசைகளும் நிறைவேற்றக்கூடியன இந்த சரித்திரத்தை விஸ்வாமித்ர முனிவர் ராமருக்கு சொல்லி கேள்வி சொல்லி புரிய வைத்தார் என்று சொல்லி அந்த சர்க்கம் பூர்த்தி இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவே பாலகண்டே சதுஷ்சத்வாரிம்ஷத் சர்கஹ ஜானகீ காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம மேலும்
அடுத்த சர்க்கத்தில் க்ஷீரோத மதனம் பார்க்கடலை கடையக்கூடின அழகான வைபவம் அடுத்த சர்க்கத்தில் அது நாளைக்கு அனுபவிக்கலாம். ஜனகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேண மார்க்கேண மஹீம் மஹிஷாஹ. கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே வர்ஷது வர்ஜன்யஹ பிருத்திவீ சஸ்யசாலினி. தேசோயம் க்ஷோபரஹிதஹ பிராமணா சந்து நிர்பயாஹ. அபுத்ராஹ புத்ரிணஸ் சந்து புத்ரிணஸ் சந்து பௌத்ரிணஹ. அதனா சதனா சந்து ஜீவந்து சததாம் சதம். சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் ப்ரோக்தம் மஹாபாதகநாசனம். ஷண்வன் ராமாயணம் பத்யாய பாதம் பதமேவ வா சயாதி பிரம்மணா ஸ்தானம் பிரம்மணா பூஜ்யதே சதா. ராமாய ராமபத்யாய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாஹ பதயே நமஹ. இன்மங்களம் சஹஸ்ராக்ஷே சர்வதேவ நமஸ்கிருதே விருத்ரநாசோ சமபவத் தத்தே பவது மங்களம். யன்மங்களம் சுபர்ணஸ்ய வினதா கல்பயத் புராம் அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவது மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். அமிர்தோத்பாதனே தைத்யாந்த்னதோ வஜ்ரதரஸ்ய யத் அதிதிர் மங்களம் பிராதா தத்தே பவது மங்களம். ஸ்ரீன் விக்ரமான் பிரக்ரமதோ விஷ்ணோரமித தேஜசா யதாசீன் மங்களம் ராம தத்தே பவது மங்களம். ரிஷயஸ் சாகராத் தீபா வேதாலோகா திசஸ்ததே மங்களானி மகாபாஹோ திசந்து தவ சர்வதா. காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவாத் பிரகிருதே சுபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயே தத். ஜனகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய. ராம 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 ராம.